Hello students, welcome back to our EVS class for 2nd standard. Now we are going to learn about the topic is wonders of nature. In that we are going to learn book back activity. Let's see, fill in the blanks. First one, I bloom in the dash. Here the options are mountains and deserts. நான் வந்து எங்க மலர்வேன். Mountainsனா மலைகள், desertsனா பாலைவனங்கள். Which is the right answer? Yes, mountains. நான் வந்து மலைகள் மேலே வளருவேன். I bloom in the morning. So we have to write mountains in the dash. Next question, I am dash in color. Here the options are brown or purple blue. நான் வந்து என்ன கலரில் இருப்பேன், ப்ரௌனா இல்லை பர்பிள் ப்ளூவா? Which is the right answer in this picture? இது எந்த கலரில் இருக்குது? Yes, the flower is in purple blue. ஊதா நீல நிறத்தில் இருக்குது. ஸோ we have to write purple blue in the dash. I am purple blue in color. Third one, the name dash is because of me. என்னால் தான் இந்த பேரே உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீல்கிரியா ஏலகிரி? Yes, நீல்கிரி. So in the dash we have to write நீல்கிரி. The name நீல்கிரி is because of me. Who am I? யார்னா அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதை பற்றி சொல்லிகிட்ருக்கோம்? எஸ், குறிஞ்சி ஃப்ளவர், குறிஞ்சி பூவை பற்றி இவ்வளோ தூரம் நம்ம பேசிகிட்ருக்கோம். ஸோ த ஆன்சர் இஸ் குறிஞ்சி. நெக்ஸ்ட், ஃபிஃப்த் ஒன், ஐ ஹாவ் டேஷ் பேர்ஸ் ஆஃப் ஃபீலர்ஸ். நெக்ஸ்ட் ஒன், see the picture. What picture is it? Yes, it's a snail, right? Snail na நத்தை. I have dash pairs of feelers. ஃபீலர்ஸ்னால் என்னதுன்னா உணர் நீட்சிகள். இந்த ஆப்ஷன்ஸ் ஆர் 2 or 4. எனக்கு எத்தனை இணை உணர் நீட்சிகள் இருக்குது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸ்னேலுக்கு எத்தனை இருக்குமா? எஸ், 2. ஸோ இந்த டேஷ் we have to write 2. I have 2 pairs of feelers. Next one, my eyes are seen on the dash. என்னோட கண்கள் வந்து எதில் தெரியும்னா feelers or tail. feelersல தெரியுமா, டெய்லில் தெரியுமா? எஸ், ஃபீலர்ஸில் தெரியும். உணர் நீட்சிகளில் வந்து அதோட கண்கள் வந்து தெரியும். ஸோ த ஆன்சர் இஸ் ஃபீலர்ஸ். நெக்ஸ்ட், ஐ புல் மை பாடி பேக் இன்டு மை ஷெல். ஹூ ஆம் ஐ? நான் வந்து என்னுடைய உடலை ஓட்டுக்குள் இழுத்துக்கொள்வேன். நான் யார்? எஸ், ஸ்னெயில். ஸ்னெயில்னா என்னது? நத்தை. நெக்ஸ்ட், இன் கிரவுண்ட்நட் பிளான்ட்ஸ் த நட்ஸ் ஆர் சீன் டேஷ் த சாயில். த ஆப்ஷன்ஸ் ஆர் அபோவ் ஆர் அண்டர். வேர்க்கடலை தாவரத்தோட கொட்டை அது வந்து மண்ணுக்கு அடியில் காணப்படுமா இல்லை மண்ணுக்கு மேலே காணப்படுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விச் இஸ் த கரெக்ட் ஆன்சர்? அபோவ் ஆர் அண்டர்? எஸ், அண்டர். மண்ணுக்கு அடியில் தான் என்ன பண்ணும், வேர்க்கடலையோட கொட்டை வந்து தென்படும், அப்படி தானே? ஸோ த ஆன்சர் இஸ் அண்டர். செகண்ட் ஒன், நெக்ஸ்ட், இந்த எருக்கு பிளான்ட் த ஃப்ளவர்ஸ் ஆர் டேஷ் ஷேப்டு, க்ரௌன் ஆர் ஸ்பெரிக்கல். எருக்கஞ்செடியில் அதோட பூக்கள் எல்லாமே எந்த ஷேப்பில் இருக்கும், எந்த வடிவத்தில் இருக்கும் கேட்குறாங்க. க்ரௌன் ஆர் ஸ்பெரிக்கல்? எஸ், க்ரௌன் ஷேப்பில் இருக்கும். ஸோ we have to write க்ரௌன். நெக்ஸ்ட், இன்செக்ட்ஸ் suck the dash from the flower. பூச்சிகள் வந்து பூக்கள் வந்து என்ன எடுக்கும், மில்க் ஆர் நெக்டார்? எஸ், நெக்டார். தேன் எடுக்கும், அப்படி தானே? ஸோ இந்த டேஷ் we have to write நெக்டார். நெக்ஸ்ட், the dash is not an insect. எது வந்து பூச்சி கிடையாது, bee or spider? எஸ், ஸ்பைடர் வந்து பூச்சி கிடையாது. ஸோ இந்த dash we have to write the spider is not an insect. நெக்ஸ்ட், in a dash the tail grows again when cut. dog or lizard? இதோட வால் வந்து கட் ஆயிடுச்சுன்னா மீண்டும் வளரும். டாகா லிசார்டா? எஸ், லிசார்ட், பல்லி. Near lizard the tail grows again when cut. Next, choose and write the name of the flowers and the animals. இங்கே கொடுத்துருக்க பிக்சர்ஸை பார்த்துட்டு இந்த ப்ராக்கெட்டில் உள்ள ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணி அந்த டேஷில் நம்ம எழுத போகிறோம். Are you clear? See the picture. What's this? Yes, jasmine, மல்லிகை. So we have to write jasmine. Next picture. What this? It's a spider or snail? Yes, it's a spider. எட்டுக்கால் பூச்சி, சிலந்தின்னு சொல்லலாம். So the dash we have to write spider. Next, what flower is it? Yes, jungle flame.
So in the dash we have to write jungle flame. Are you clear, students? I hope you are all clear in this video. Am I right? See you in next session. Thank you, students.